தாத்தா, எங்கள் அப்பா, நான், எங்கள் பிள்ளைங்க 4 தலைமுறையாக அந்த நிர்வாகத்தில் வேலை செஞ்சுருக்கோம். டாக்டர் ஐயா எங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க வெல்வெட்டு ஷாம்பு தயார் பண்ணதுலேருந்து வெல்வெட்டு துணி சோப்பு தயார் பண்ணதுலேருந்து எங்கள் அப்பா கூட இருந்திருக்காங்க. ராஜ்குமார் எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். அதாவது 36 வருஷமாக தெரியும். டெய்லி அவங்க வீட்டில் தான் மார்னிங் சாப்பிடுவேன், ஈவினிங் சாப்பிடுவேன். யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டார். ஹெல்ப் பண்ணுறதுல அவரை மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியும். கொஞ்சம் கோவப்படுவர கோசம் கோவப்பட்டு அடுத்தது அவனுக்கு நல்லது தான் கிடைக்கும். எங்களை போன்ற இளைஞர்களை ஊக்குவித்து எங்களாலும் ஒரு தொழில் செய்து அதன் மூலம் முன்னேற்றத்துக்கு வர முடியும் என்ற நம்பிக்கையுடன் கூறப்பட்டவர் தான் நமது டாக்டர் ராஜ்குமார் அவர்கள். புது புது கண்டுபிடிப்புகளை மிகவும் அருமையாகவும் துல்லியமாகவும் அதை கண்டுபிடித்து அதன் மூலம் வெளியுலகுக்கு கொடுத்து மக்களுக்கும் நன்மை செய்து மற்றவர்களுக்கும் நன்மை செய்து வாழ்ந்தவர்கள் மிக மிக புனிதமான மனிதர் C.K.Rajkumar அவர்கள். இந்த நாட்டுக்கே நிறைய எக்கானமி, நம்ம இந்தியா இன்னைக்கு எக்கானமியில் நல்ல ஓரளவுக்கு வந்தது அப்படின்னா அதில் இவருடைய இதுவும் இருக்குது, இவருடைய பார்ட்டும் இருக்குது. 5th ஸ்டாண்டர்ட் நாங்கள் படிக்கிறப்போ என்னென்னா எங்களுக்கு ஒரு நிவாரன் கையில் தருவாங்க பேக்கெட். ஸோ எனக்கு அது ஸ்டில் ஞாபகம் இருக்குது. அண்ட் அதை பற்றி எனக்கு சொல்கிறப்போ இப்போது எங்களுக்கு அது கொடுக்குறாங்க. எனக்கு இப்போ கொடுக்குறப்போ என்னென்னா ஃபஸ்ட்டு சைல்ட்ஹுட்டில் என்ன கொடுத்தாங்கன்றது தான் ஞாபகம் வரும். ஸோ அப்போலேருந்து நாங்கள் அதை எடுத்துகிட்ருக்கோம். எங்களுக்கு தெரியாது அது சிறப்புன்னு, எங்களுக்கு அது டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அது. ஸோ நாங்கள் அதை குடிப்போம். எங்களுக்கு அது சின்ன பிள்ளைக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துருவாங்க. அதை நாங்கள் இப்போ தான் எங்களுக்கு தெரியும் அந்த சிரப் இது நீ டானிக் எடுத்துகிட்ருக்க அப்படின்ட்டு. சாரோட நினைவேந்தல் ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சு. இந்த ஃபங்க்ஷனில் சாரை பற்றி நிறைய விஷயம் பேசினாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோவா தெரியாது. அவங்க பேசினப்போ பார்த்தீங்கன்னா சார் எவ்வளோ ஹார்ட் ஒர்க்கர், ஒரு ஒர்க் ஒரு விஷயம் செய்கிறாங்க, அது சரியாக அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னா திரும்ப அதை எப்படி ஹார்ட் ஒர்க் பண்ணி திரும்ப அதை எதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணாங்கன்றதை பற்றி தான் சொன்னாங்க. என்னைக்கு இந்த ஷாம்பு டாக்டர் தொட்டாரோ அன்னையிலிருந்து கடலூருக்கு ஒரு பொன்னான காலம் உண்டாச்சு. அதுக்கு முழு வடிவம் கொடுத்து அதை ஒரு ஏழைகள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருளாக வெளியில் கொண்டுட்டு வந்தது டாக்டர் ராஜ்குமார் தான். அவர் படித்தது டாக்டருக்கு படித்தார். ஆனால் காஸ்மெட்டிக்ஸில் பெரிய ஆள் ஆகிட்டார். பவுச்சினாக்கா பிளாஸ்டிக் கவரில் பவுச்சி. அப்போ 50 பைசா ஒரு ஷாம்பு வெல்வெட்டு ஐஎஸ் முத்திரை தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்டது. வெல்வெட்டு ஷாம்பு ஐஎஸ் முத்திரையோட தயார் பண்ணி சேல்ஸுக்கு வந்தது வெல்வெட்டு ஷாம்பு. அவர் அந்த ஷாம்புவை ஃபினிஷ் பண்ணி வெளியில் கொண்டுட்டு வந்தார். வெளியில் கொண்டுட்டு வெல்வெட்டுன்ற நேமில் அது வெளியில் வந்துச்சு. அந்த வெல்வெட்டுன்ற நேமில் என்னைக்கு அந்த பொருள் ஷாம்பு வெளியில் வந்ததோ அன்னையிலிருந்து கடலூர்ன்ற சிறிய நகரம் உலக வரைபடத்தில் மற்ற கண்ட்ரியில் இருக்கவங்களும் பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்தலமாக இது மாறி போயிடுச்சு. என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஷாம்பு நகரம் அப்படின்ற ஒரு பேரே இருக்கு, கடலூருக்கு வந்துடுச்சு. அதுக்கு காரணமே அந்த வெல்வெட் ஷாம்பு தான். கடலூர் ஒரு சின்ன இதில் என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்ச இடத்துல இந்த கடலூர் ஒரு ஷாம்பு நகரம்னு அந்த மேப்பில் எல்லாருமே எங்கே இருக்குது இந்தியாவில் கடலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் அவர் அப்பா விட்டுட்டு போனதை அவர் போயிருக்கலாம். இது எதுக்கு நம்ம வரணும், நம்ம டாக்டர் தொழிலே போயிடலாமே அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் அது இல்லாமல் இதில் அப்பா விட்டதை நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ட்டு டாக்டர் தொழிலை விட்டுட்டு இதுக்கு வந்தாரு. அது ஒரு பெரிய விஷயம்தான். கலைஞருக்கு விரால் மீன் பிடிக்கும்னு ராத்திரி 2 மணிக்கு யாரோ தகவல் சொல்லிட்டாங்கன்னு எனக்கு தெரியாது. நாளைக்கு அவருக்கு விரால் மீன் இருக்கணும் என்ற வார்த்தையை சொன்னாரு. அதுக்காக போயிட்டு எல்லாமே அலைஞ்சு ஏற்பாடு பண்ணி கொண்டு நைட்டு போயிட்டு குட்டையில பிடிச்சி கொண்டு வந்தோம். இதெல்லாம் ஒரு சிறு நிகழ்ச்சிகள். ஏன் சொல்றேன்னா அவர் எந்த வேலையா இருந்தாலும் அவரோட வெற்றிக்கு காரணம் அவரோட முயற்சி. யாரையும் பார்க்க அஞ்ச மாட்டாரு. அது நரசிம்மராவாக இருந்தாலும் சரி, தோனியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இவர்கிட்ட ஒரு மேஜிக் பவர் இருக்கு. இருட்டில் ராத்திரி இருட்டில் பத்து கிடப்பாங்க ஆரம்பத்தில். நான் நீங்கள் இருப்பா அதெல்லாம் இல்லை, நான் பாரு நான் எப்படி வேணாலும் இருப்பேன். அதான் ராஜ்குமார். நான் ஃப்ளைட்லேயும் போவேன், தரையிலையும் நடப்பேன். என்னெல்லாம் நீ இப்படி தான் இருப்பேன்னா என்ன நீ கிடைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு சிறந்த மனிதர் நீங்கள் சொல்கிறது பெரிய விஷயங்க. அறிவாளி, படிப்பாளி. நிவாரன் 19 ஒன்று கொண்டாந்தாருங்க. அதை பாருங்கள், அது பாருங்கள், சொல்லும் போதே பாருங்கள், இது ஒரு டாக்டரால் உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அது எல்லாராலையும் சொல்ல முடியுமா? அது எவ்வளோ ஃபேமஸாக இருக்குல்ல, எப்படி இருந்ததுங்களா அது நிவாரன் 19. இன்றைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய ஒரு இருமல் நிவாரணம். அந்த மெமரி ப்ளஸ் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னாக்கா விஸ்வநாத் ஆனந்த் அப்போ இந்தியாவுடைய ஐகான் அவர்.
அவரை வச்சு ஆட் எடுத்து ரிலீஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த ப்ராடக்ட் வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்காக ஆச்சு. 80ல் வந்து அப்பாயின்ட் பண்ண பிறகு ஒரு 2 தடவை வெளியே போயிட்டு நாங்கள் சேல்ஸ் பண்ண போயிட்டு என்ன பண்ணேன்னா நேராக ஒரு மார்க்கெட்டில் போய் நான் பட்டியை என்ன பண்ணேன்னா வித்துட்டு இருக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன், ஏது செய்கிறேன், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் க்ளீனாக நோட் பண்ணிட்டு வந்துட்டு அது எனக்கு வேண்டி வந்து நான் சாப்பிட்டேன்னா சாப்பிடலையாங்கிறதெல்லாம் அவருக்கு வந்து தெரியாதுங்கிறதுக்கு நான் நினச்சிட்டு இருக்கிறேன் அவருக்கு தெரியாது அப்படின்ட்டு நான் சாப்பிடாமல் இருந்ததை அவர் பார்த்துட்டு வந்து எனக்கே தெரியாமல் பிரியாணி வாங்கிட்டு வந்து 2 பொட்டலாம் வாங்கி என்ன பண்ணார், கட்டி என்கிட்ட இதில் வச்சுட்டு அவர்கிட்ட என்ன பண்ணார், வெளியே எங்கே போயிட்டார். வந்து நீ ரூமுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சாவியை கொடுத்துட்டு போயிட்டாங்க வேற ஒரு ஆள்கிட்ட. நான் ரூமுக்கு வந்து நான் என்ன பண்ணேன், சரி 2 பொட்டலாம் இருக்குது, யாரு நமக்கா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சாப்பாடு தூங்கிட்டேன். சரி ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அது திரும்ப கிட்டத்தட்ட ஒரு மணி 11:30 மணி இருக்கும் நைட்டு வந்து பார்த்துட்டு நான் தூங்கிட்டு இருந்தேன். பட் ஆறுனு அடிச்சு ஏடா எதை சாப்பிடாம ஏடா படுத்துக்கிறேன் தெரியல சார், உங்களுக்கு எனக்கு உனக்காக தான் நான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வாரி அணைச்சி அப்படியே என்ன பண்ணார், இப்படி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட சாப்பிட்டுட்டு அதில் மறக்க முடியாத இன்சிடென்ட் என்னன்னா வேடா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து 2 வாய் எடுத்து எனக்கு போட்டு விட்டார். அதெல்லாம் என்னால் அந்த இன்சிடெண்ட்டை வந்து மறக்க முடியாத இன்சிடென்ட். So while we are returning from Hyderabad to Chennai, Rajkumar was talking with me. He said that I'm going to bring a revolution in the medical field. What is the medical field revolution? He says, touch this place. This is the area which no human being wants. He is making use of it. For all the body parts. This area is never put into use. So he says, this is the area I am going to inject and keep 2 vial here with nitric oxide, so in the liquid form. So when a man gets an heart attack, he can tap this too. The fluid will come to the throat and will reach the other parts of the body and he will come out of the heart attack. That's a wonderful idea he has got. So he is a man of idea actually. இன்னைய டாக்டர் ராஜ் இன்னைக்கு வளர்ச்சி அடைந்து வெற்றி அடைந்த டாக்டர் ராஜ்குமார் தான் உங்கள் எல்லாரும் பார்த்துருக்குறீங்க. இந்த வெற்றியான சாம்ராஜ்யத்தை தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஆனால் டாக்டர் ராஜ்குமாருடைய 1983, 84 அன்னைக்கு அவர் எப்படி இருந்தார், இந்த சாம்ராஜ்யத்தை நிறுவனத்துக்காக அவர் எவ்வளோ பெரிய கஷ்டங்களை பட்டிருப்பார் வந்து யாருக்குமே தெரியாது. ஏன் எனக்கு தெரிஞ்சு இந்த கஷ்டங்களை அவர் எப்படி பட்டிருப்பார்ன்றது எனக்கு தெரியும். வளர்ச்சி என்று பார்க்கின்ற பொழுது ஆரம்பத்திலே மிகவும் சங்கடப்பட்டார்கள். எனக்கு தெரியும், நன்றாக தெரியும். அன்றாட தேவைக்கு கூட பேங்குகளை எல்லாம் அணுகின்ற பொழுது உதாசீனப்படுத்திய காலங்கள் உண்டு. ஆனால் அதையே ஒரு ராஜ்குமார் அவர் சாதனையாக ஏற்றுக்கொண்டு எந்த நிறுவனங்கள் நிதி நிறுவனங்கள் எல்லாம் தன்னை உதாசீனப்படுத்துகிறார்களோ அவர்களெல்லாம் தன்னுடைய வீட்டிலே வந்து தன் அலுவலகத்திலே வந்து காத்திருந்து பணம் பெறுகின்ற அளவுக்கு அவர்கள் உயர்ந்தார்கள், உழைப்பாளர் உயர்ந்தார்கள். அவருடைய பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு ஆடி காட்ரேஜ் வந்தான் இது டெல்லியிலேருந்து. ஆடி காட்ரேஜ் வரவேற்கிறதுக்கு ராஜ்குமாருடைய பர்த்டேவுக்கு 100-150 கார் அங்கேருந்து வந்தது. அந்த மாதிரி அவருடைய டெவலப்மெண்ட்ஸு வெரி ஃபாஸ்ட். ஒவ்வொரு முறையும் வந்து அந்த ஒரு சின்ன விஷயங்களையும் பார்த்து செஞ்சு இந்த வெல்வெட் ஷாம்பு வந்து ஒரு முழுமையான ஒரு ப்ராடக்டாக உருவாகிறதுக்கு வந்து எத்தனை விதமான ஸ்ட்ரகிள்ஸ் தெரியுமா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேச்சட் வந்து பிவிசியிலேருந்து டியூப்பில் தான் அந்த வந்து ஷாம்பை வந்து அந்த காலத்தில் ஃபில்லப் பண்ணாங்க. அந்த டியூப்பில் என்ன பிரச்சனைனா அந்த டியூப் வந்து எப்படின்னா ஒரு இடத்துல ஒரு சைஸ் இருக்கும், இன்னொரு இடத்துல ஒரு டயார். இந்த மாதிரி அந்த டியூப் வந்து 1008 கோணலாக இருக்கும். அதனால ஏகப்பட்ட மெட்டீரியல் லாஸ். அவங்க வந்து வெயிட் கணக்கு போட்டு வச்சுக்குவாங்க. அந்த மெட்ராஸ் டீ பிளாஸ்டிக்கில் இருக்குது. இங்கே வந்து பார்த்தா அது வந்து 4 மாதத்துக்குலாம் பாதிக்கு மேலே குப்பையாகும். அந்த குப்பையாகணும்னு சொன்னால் அவன் அதை திரும்ப ரீயூஸ் பண்ண முடியாது. பிளாஸ்டிக் பிவிசி வந்து ரீயூஸ் பண்ண முடியாது. அது எல்லாத்தையும் குப்பையில் தான் போகணும். இந்த பிளாஸ்டிக் வேஸ்ட்டை எப்படி இதை தடுக்கிறது, இந்த நஷ்டத்தை எப்படி சமாளிக்கிறதுக்கு அந்த ஜெய் பிளாஸ்டிக் கூட இது டெக்னிக்கலாக ஒரு விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கின்னு அந்த ஒரே டயா டாப் டு பாட்டம் அந்த எண்டு வெளியே வர்ற மாதிரியான ஒரு டெக்னாலஜி ரெடி பண்ணி அந்த கம்பெனிக்கு கொடுத்தவர் வந்து நம்ம டாக்டர் ராஜ்குமார் தான். சாதாரண வறுமை கோட்டுக்கு கீழே கூட இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் யூனிட் போட்டு கொடுத்து அதன் மூலம் அவருடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தவர். இன்றைய தினத்தில் நண்பர்கள் வசதியாக இருக்கிறார் என்று சொன்னால் அது ராஜ்குமார் அவருடைய வழிகாட்டுதல் அவருடைய உறுதுணையாக இருக்கும். அதை உணர்ந்து அவர்கள் செயல்பட்டார்கள் என்பதை பெருமைப்படுகிறது. அவருடைய தயாரிப்புகளான வெல்வெட் ஷாம்பு, நிவாரன் 90 டேப்லெட்டு,
சுஜா ஜாமு, ராணி பிக்கிள்ஸ், இந்த மாதிரி பல துறைகள் அவர் வந்து கால் பதித்து அதில் தரத்தை உயர்த்தி உலக மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் பயன்படும் வகையில் தயாரித்து வழங்கியவர். 1 கிலோ வாங்குறோம், 5 கிலோ வாங்குறோம், 10 கிலோ வாங்குறோம், 25 கிலோ வாங்குறோம், எல்லாமே அந்த பேக்கில் வந்துடுச்சு. அதுக்கு வந்து வித்திட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா டாக்டர் ராஜ்குமார் தான். யூனிட் வந்து இல்லாத ஏழைங்களுக்கு தான் முக்கால்வாசி யூனிட் தருவார். அவரே பேங்க் லோன், அவங்க ஆஃபீஸில் லோன் கொடுக்குறதுக்கு ஆள்லாம் இருக்காங்க. அவங்க பேங்க்கில் பேசி ரெடி பண்ணி எல்லாம் கொடுப்பாங்க. எல்லாம் ப்ராஃபிட்டபிள் தான். யாருமே நஷ்டம்னு சொல்லி போனது கிடையாது யூனிட் போடுறதில்ல. அவரே மார்க்கெட்டுக்கு போவார், அவரே போய் கடையெல்லாம் செக் பண்ணுவார், சேல்ஸ் எப்படி இருக்குது என்ன ஏது எல்லாம் அவரே போய் பார்ப்பார். எதுவுமே எல்லாரையும் நம்புவார், யாரையும் அவாய்ட் பண்ண மாட்டார். ஏழை பணக்காரன் அந்த டிஃப்ரெண்ட்டே கிடையாது அவர்கிட்ட. அதுதான் ராஜ் வந்து இப்போ இருந்தாக்கா இன்னுமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அர்ஜுனோடைய இதெல்லாம் பார்க்கறதுக்கு. அவரால் என்ன முடிஞ்சுதோ அந்த அளவுக்கு அவர் வந்த பர்பஸ் ஐ திங்க் he has done his level best and he has given his best to the family as well as to the nation. So even it is a medicine, they gave in a sweet way actually. So I'm happy to be around these people with me. அவருடைய சிறப்புகளை அவருடைய சன் வந்து அர்ஜுன் வந்து டேக்கப் பண்ணி அவங்க அப்பா எந்த லெவலில் இருந்தாரோ இதை அடுத்த லெவலுக்கு கொண்டுட்டு போகணும்னு சொல்லி வாழ்த்தி அவர் விட்டு சென்ற பணியினை அவர் மகனார் அவர்கள் சீரிய சிறப்புடன் எடுத்து பல வகையில் வெற்றி கண்டு அவருடைய புகழை மென்மேலும் வெற்றி பெற்று அவருடைய புகழ்ச்சியை அடைய வேண்டும் என்று இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.